ஏழைகளின் ஊட்டின்ற ஏற்காடு கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே ஏழைகளின் காஷ்மீர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் கேரளாவின் காந்தலூர். இந்த பிளேஸ் பத்தி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம ஒரு ரெட் ஹார்ட்ட கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. இந்த பிளேஸ் கடல் மட்டத்துல இருந்து ஒரு 5 to 6 அடி மேல இருக்கதால கிளைமேட் சும்மா வேற மாதிரி இருக்கும். கிளைமேட் மட்டும் இல்லைங்க, இங்க விளையிற ஆப்பிள் எல்லாமே ஏதோ நார்த் இந்தியாக்கே போன ஃபீல் தான் இருந்துச்சு. இங்க இருக்க ஹைலைட்டான இரட்சிப்பாறை வாட்டர் ஃபால்ஸ், எத்தனையோ வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த வாட்டர் ஃபால்ஸ்ல தண்ணி சும்மா சாரல் மாதிரி கொட்டும். பாறை மேலேயே அட்வென்ச்சரா ஜீப்ல ட்ரிப் போக முருகன் பாரா வியூ பாயிண்ட், ஜீப்லயே சும்மா சர்க்கஸ் காட்டுவாங்க. எவ்வளோ வியூ பாயிண்ட்ஸ் பார்த்திருப்போம். ஹனிராக் வியூ பாயிண்ட்ஸ்லாம் செம்ம இம்பார்ட்டன்டான ஸ்பாட்ஸ் தான் இந்த ஊர்ல. அதை விட ஹனி என்னங்க ஹனி, லெமன் கிராஸ் வியூ பாயிண்ட்லாம் பார்த்திருக்கீங்களா? இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து பார்த்தா மேகமே நம்ம கூட சேர்ந்து வியூ பாக்குற மாதிரி இருக்கும். நீங்க இங்க கொத்து கொத்தா ஆப்பிள் கூட பார்க்க முடியும். இன்னும் ஏன் காத்துட்டு இருக்கீங்க? உடனே லோ பட்ஜெட் காஷ்மீர் ட்ரிப்பை நீங்களும் புக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஃபுல் டீடைல்ஸ் பின் பண்ணிருக்கேன்.